ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் பெப்பர் கிரேவி வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சீக்ரெட் வச்சுருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு அதோட சீக்ரெட் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயும் கூடவே வச்சுருக்கேன். அது கூடவே 4 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன சைஸாக நான் கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கனை நான் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் கசகசா எடுத்து வச்சுருக்கேன். பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி நான் ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சிருக்கேன். சிக்கனுக்கு தேவையான ஆயில் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு பவுல்ல. கொஞ்சம் கருவேப்பிலையும் புதினாவும் நான் எடுத்து ஒரு பவுல்ல வச்சிருக்கேன். இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன். சிக்கனுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எடுத்து வச்சிருக்கேன். சிக்கனுக்கு கொஞ்சம் தயிரும் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இப்போ மசாலாவை வறுத்து அரைக்க போகிறோம். எப்படி மசாலா தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம அதை எடுத்து வச்ச பட்டை, ஏலக்காய், கசகசா எல்லாத்தையும் அது கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிரட்டும். கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச மிளகையும் அது கூட நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, சீரகம் எடுத்து வச்சதையும் அது கூடவே நம்ம ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கலாம். நான் ஒரு சீக்ரெட் சொன்னேன் இல்லையா, அது இப்போ நம்ம அது கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் 1 கை அளவு நம்ம இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். ஸோ இதில் நீங்கள் வெங்காயம் சேர்த்து அதை வதக்கி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா சிக்கன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரையும் இதை நம்ம வதக்கிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அது கூட பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச அந்த வெங்காயத்தை அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர வரையும் கொஞ்சம் நம்ம நல்லாவே வதக்கிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய், தக்காளி அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டையும் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும். அதுக்காண்டி நம்ம இது கூட நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கலாம், இல்லைன்னா அடிப்பிடிக்கும். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை, புதினாவை இது கூட ஆட் பண்ணி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்களா நல்லாவே மசிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒவ்வொரு பீசஸாக எடுத்து நான் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா அதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த மசாலாவை இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா இதை கிளறி விட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூளை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இது கூட நம்ம எடுத்து வச்ச தயிரை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆல்ரெடி ஹீட் அப்படிங்கிறனால நம்ம தயிர் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால நம்ம கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த லிட்டை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே சிம்மில் வச்சுருக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வந்துட்டு அது வெளியில் வந்திருக்கு. ஸோ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இனிமேல் நம்ம மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த வறுத்தை அரைச்சி வச்ச மசாலாவை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த மசாலாவை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட நீங்கள் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி அரைக்கும் போது வந்துட்டு சிக்கன் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி சாப்பிடவும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ கிண்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சதுலேயே வந்துட்டு தண்ணி அது கூட ஆட் பண்ணி நம்ம தேவையான அளவு வந்து இந்த சிக்கனில் நம்ம ஊற்றிக்கலாம். நான் அந்த பவுலில் நல்லா கழுவிட்டு சிக்கனில் ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவு. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பெல்லாம் அந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறமா நம்ம அதை லிட்டை போட்டு 3 விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி சிக்கன் வந்திருக்கு எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா சூப்பராகவே வெந்திருக்கு. அந்த கிரேவியெல்லாம் நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் மல்லித்தலையை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பெப்பர் சிக்கன் கிரேவி வந்துட்டு ரொம்பவே சூப்பராக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டிலே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.